Another session of question paper discussion. UPSC prelims 2020 question paathitirukrom. In last session, we saw 15 questions on nature as the first part. And today we will be seeing about the technology related questions. When we are all set to celebrate our 75th Independence Day, I think it's quite apt to look at the technology part of this question. Idu namakku latest question paper a irukkiradunala. The topic related to these questions will definitely be the updated one. Yes, India is of course a country which is rich in natural resources, no doubt about it. Ana inda valamana indiyava valimayanada maatrathu this technology. So endha oru countryum munnetchathan paadhila poittirukkumbodhu any administrator or a leader should be kept updated about the technology. The technology ingrathu maarakoodiyathu. It's completely artificial, man-made. So, with the errors and with the present situations, further advancements vandhutey irukum. Appo indha technology-ya nama update pannitey irukka vendiyathu romba avasiyam. So, certain things which is invented today may become useless tomorrow. Which is found today may be proved to be wrong. In another research. So all this, it makes us move towards a very good improvement path. Adukku indha technology romba important. So today we will see about that. Almost 12 questions are there with regard to technology. All those we will see today. Another thing I wanted to tell is, we are so close to prelims as well as in namakku mains ku prepare pandrathukku romba time irukadhu. So we can look at this at mains point of view also. Ena technology related questions neriya GS paper la varum. So all this discussions will help us towards mains also. So let us move on to today's session. Technology related ana questions namma paakumbodhu, a question was there regarding solar water pump, then nanotechnology, artificial intelligence, information about drones, and then usage of materials that are not harmful to the nature. Idu ellathiyum nama innikku discuss pannalam. First we will start with the solar water pumps. In the question la, they have given two statements about solar water pumps and asked as usual which one is correct. Solar power can be used for running surface pumps and not for submersible pumps. Another one is solar power can be used for running centrifugal pumps and not the ones with piston. In the rendu option da kuduthirunga. Endha locations la power lines odi reach ku beyond a irukudho anga they use solar water pumps. In the places la they rely on human or animal power illana diesel engines for their water supply. In the solar water pumps vandu use pandradunala there are many socio and economic benefits as well as climate related benefits. In the solar pumps nala supply pandra water they use for irrigation, animals use pandranga and to provide drinking water. Solar water pump system is essentially an electrical pump system. இங்கே வந்து எலக்ட்ரிசிட்டி எது ப்ரொவைட் பண்ணுனா இந்த ஃபோட்டோவோல்டாய்க் பேனல்ஸ், பிவி பேனல்ஸ். இந்த சோலார் பவர்டு பம்பிங் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய இந்த சோலார் பேனல் அரே எலக்ட்ரிக் மோட்டாரை பவர் பண்ணும். அது ஃபர்தரா போர் இல்லைனா சர்ஃபேஸ் பம்பை பவர் பண்ணும். ஸோ அதுல இருந்து வாட்டர் பம்ப் ஆகி கிரவுண்ட்ல இருந்து பம்ப் ஆகி ஸ்டோரேஜ் டேங்க்ல போய் அப்புறமா அதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த சிஸ்டம்ஸ்க்கு வேற எனர்ஜி தேவைப்படாது. தெர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் சோலார் பம்ப் டெக்னாலஜி. அதாவது இன் அதர் வேர்ட்ஸ் நம்ம சொல்லணும்னா டெக்னாலஜியை பொறுத்து ரெண்டு டைப் ஆஃப் சோலார் பம்ப்ஸ் இருக்கு. ஒன்று வந்து சென்ட்ரிஃபியூகல் பம்ப், இன்னொன்று பாசிட்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்ப். சென்ட்ரிஃபியூகல் பம்ப்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஹை ஸ்பீட் ரொட்டேஷன் யூஸ் பண்ணி வாட்டரை சக் பண்ணி எடுப்பாங்க. மோஸ்ட் கன்வென்ஷனல் ஆல்டர்னேட்டிங் கரண்ட் வந்து இந்த சென்ட்ரிஃபியூகல் பம்ப் தான் யூஸ் பண்ணும். ஆனா இதுல உள்ள டிராபேக் என்னன்னா லோ பவர்ல இதை ஆப்ரேட் பண்ணும்போது பெர்ஃபார்மன்ஸ் டிராப் ஆயிரும். இப்ப சோலார் பவர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்ல சன்லைட் இருந்ததுன்னா நிறைய பவர் அதுல இருக்கும். வெதர் வந்து கொஞ்சம்
கிளவுடியா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுல பவர் கம்மியா இருக்கும். சோ இந்த சென்ட்ரிஃபியூகல் பம்ப்ல அப்படி ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. பாசிட்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்ப்ல இட் யூசஸ் அ பிஸ்டன் டு டிரான்ஸ்பர் வாட்டர். இது ஆக்சுவலி ஸ்பீக்கிங் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், ஆனா இட் கிவ்ஸ் குட் பர்ஃபார்மன்ஸ். ஈவன் லோ பவரா இருந்தா கூட இட் கிவ்ஸ் குட் பர்ஃபார்மன்ஸ். இன்னும் ரெண்டு டைப் ஆஃப் பம்ப்ஸ் இருக்கு பேஸ்ட் அப் ஆன் த வாட்டர் சோர்ஸ். ஒன்னு வந்து சப்மர்சிபிள் பம்ப்ஸ். இட் கேன் லிஃப்ட் வாட்டர் அப் டு 650 ஃபீட். மெயினா இதை வந்து ரொம்ப டெப்த்ல ஓப்பன் வெல்ஸ் இல்லாத பிளேசஸ்ல வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க சப்மர்சிபிள் பம்ப்ஸ். சர்ஃபேஸ் பம்ப்ஸ் தே ஆர் பிளேஸ்ட் அட் த சைட் ஆஃப் அ லேக் ஆர் டாப் ஆஃப் வாட்டர்ல வச்சு யூஸ் பண்ணுவாங்க. மெயினா வந்து பாண்ட்ஸ், ஷாலோ வெல்ஸ், ஸ்டோரேஜ் டேங்க்ஸ் இல்லனா ஸ்ட்ரீம்ஸ் அந்த மாதிரிப்பட்ட வாட்டர் பாடிஸ்க்கு இந்த பம்ப்ஸை யூஸ் பண்ணுவாங்க. தே ஆர் லெஸ் எக்ஸ்பென்சிவ் அண்ட் தே ஆர் நாட் வெல் சூட்டட் ஃபார் சக்ஷன். தே கேன் டிரா வாட்டர் ஃப்ரம் அபவுட் 6.5 வெர்டிகல் மீட்டர்ஸ். பட் தே ஆர் எக்ஸலன்ட் ஃபார் புஷிங் வாட்டர் ஓவர் லாங் டிஸ்டன்சஸ். அந்த அப்ளிகேஷனுக்கு ரொம்ப தூரத்துக்கு தண்ணி இழுத்துட்டு போறதுக்கு சர்ஃபேஸ் பம்ப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சோஷியல் டெவலப்மெண்ட்டுக்கு எப்படி இந்த வாட்டர் பம்ப்ஸ் அதாவது சோலார் வாட்டர் பம்ப்ஸ் யூஸ் பண்ணுதுன்னா தே ப்ரொவைட் எ ரிலையபிள் சேஃப் அண்ட் அடிக்குவேட் வாட்டர் சப்ளை விச் இம்ப்ரூவ்ஸ் த கம்யூனிட்டிஸ் ஹெல்த். அப்புறம் இட் இன்க்ரீசஸ் கம்யூனிட்டி இன்டராக்ஷன்ஸ். ஸோ கம்யூனிட்டியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். தென் ஒன் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் நிறைய பிளேசஸ்ல பர்டிகுலர்லி டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல பார்த்தோம்னா தேர் இஸ் அ லிங்க் பிட்வீன் விமன் அண்ட் வாட்டர். அதாவது கிராமத்தில் அந்த விமன் பார்த்தீங்கன்னா எப்பவுமே லைக் எங்க இருந்தாவது ஒரு வாட்டர் பாடியிலிருந்து தண்ணி சுமந்துட்டு வந்துட்டே இருப்பாங்க. லார்ஜ் போர்ஷன் ஆஃப் தேர் டைம் வில் பி ஸ்பெண்ட் கேதரிங் வாட்டர். இப்போ இந்த சோலார் பம்ப்ஸ் இருந்ததுன்னா எப்படி இது பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் ஆன் விமன் கொடுக்குதுன்னா தே ஹாவ் இனஃப் டைம். இட் ஆல்சோ இம்ப்ரூவ்ஸ் பர்சனல் ஹைஜீன் ஆஃப் விமன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த சோலார் பம்ப் யூஸ் ஆகுது. தென் பெனிஃபிட்ஸ் டுவர்ட்ஸ் என்விரான்மெண்ட் வந்து இது க்ளோஸ்ட் சிஸ்டமாக இருக்கிறதுனால ஃபியூவல் இன்புட்டும் தேவையில்லை. அது ஆப்ரேட் பண்ணும்போது சாலிட் லிக்விட் ஆர் கேஸஸ் அவுட்புட்டாக கொடுக்கறதும் இல்லை. இட் இஸ் ஆல்சோ சைலண்ட் அண்ட் வைப்ரேஷன் ஃப்ரீ. ஸோ நாய்ஸ் பொல்யூஷனும் கொடுக்கறது இல்லை. பல்க் மெட்டீரியல்ஸ் இன் சோலார் பேனல்ஸ் ஆர் ரீசைக்கிளபிள். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீகமிஷன் பண்ணணும், ரீசைக்கிள் பண்ணணும். ஏன்னா கேட்மியம் டெல்யூரைட் அந்த தின் ஃபில்ம் சோலார் செல்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த கேட்மியம் டெல்யூரைட் இஸ் டாக்ஸிக் இஃப் இன்ஜெஸ்டட். அதனால அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா ஏரியா ரிக்வயர்ட் இஸ் வெரி லெஸ் தேன் த ட்ரெடிஷ்னல் ஃபாசில் ஃபியூவல் சைக்கிள்ஸ் அண்ட் இட் டஸ் நாட் இன்வால்வ் எனி டிஸ்டர்பன்ஸ் ஆஃப் த கிரவுண்ட் ஃபியூவல் டிரான்ஸ்போர்ட் ஆர் வாட்டர் கண்டாமினேஷன். அப்புறம் பெனிஃபிட்ஸ் டு கிளைமேட் வந்து டீசல் ஜெனரேட்டர் கார்பன் டை ஆக்சைட் எமிட் பண்ணுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்விரான்மெண்ட்ல லார்ஜ் குவான்டிட்டிஸ் ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு வருது, லீடிங் டு கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். ஆனால் சோலார் பேஸ்ட் வாட்டர் பம்ப் டஸ் நாட் ரிசல்ட் இன் கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ். ஸோ இது ஒரு பெனிஃபிட்டாக பார்க்கப்படுது. இப்போ நம்ம இந்த டெக்னாலஜிக்கல் ஸ்டேட்டஸ் ஆஃப் வாட்டர் பம்ப்ஸ் பார்த்தோம்னா ஏ ரிப்போர்ட் பை MRFR அதாவது மார்க்கெட் ரிசர்ச் ஃபியூச்சருடைய ஒரு ரிப்போர்ட் படி சப்மிசிபிள் பம்ப்ஸ் மார்க்கெட் வர்த் USD 22.19 பில்லியன் பை 2027 அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதோடைய காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட் CAGR பார்த்தோம்னா இட் இஸ் 7.1% ஹையர் தேன் 2020 வந்து 11.81 பில்லியன் தான் இருக்குது. இது 2027 7.12% ஹையராக இருக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி திஸ் COVID-19 அவுட் பிரேக் சிவியர்லி ஹிட் த சப்மிசிபிள் பம்ப்ஸ் இண்டஸ்ட்ரி causing a huge revenue losses. ஏன்னா அதோடைய ரா மெட்டீரியல்ஸ், ஒர்க்கர்ஸ், என் ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்ஸில் பண்ணுற மார்க்கெட்டிங் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டது டியூ டு COVID-19. பட் அட் த சேம் டைம் பேண்டமிக் இன்க்ரீஸ் த மார்க்கெட் டிமாண்ட் இம்பாக்டிங் த வாட்டர் அண்ட் வேஸ்ட் வாட்டர் ப்ராசஸிங் ப்ராஜெக்ட்ஸ் பாசிட்டிவ்லி. வாட்டர் வேஸ்ட் வாட்டர் ப்ராசஸிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த சப்மிசிபிள் பம்ப்ஸோடைய டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. இதை பேஸ் பண்ணி இந்த ப்ரெடிக்ஷனை அவங்க சொல்கிறாங்க. ஸோ மார்க்கெட்டில் சப்மர்சிபிள் பம்ப்ஸ் ஆர் இன் ஹியூஜ் டிமாண்ட் ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் அதோடைய டிமாண்ட் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த க்வெஸ்டின்ல நம்ம பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் சர்ஃபேஸ் பம்ப்ஸ் அண்ட் சப்மர்சிபிள் பம்ப்ஸ், செகண்ட் ஆப்ஷனில் சென்ட்ரிஃபியூகல் பம்ப்ஸ் அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் பம்ப்ஸ். ஸோ நாலு டைப்ஸும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆல் ஆஃப் தம் கேன் பி ரன் பை சோலார் பவர். ஸோ தி ஆன்சர் இஸ் நெய்தர் ஒன் நார் டூ. ஏன்னா நமக்கு ஆப்ஷன்ல
ஏதாவது ஒண்ணுக்கு தான் சோலார் பவர் யூஸ் ஆகும்னு கொடுத்திருக்காங்க. சோ தி ஆப்ஷன் இஸ் டி, நெதர் 1 நாட் 2. நெக்ஸ்ட் क्वेश्चन இஸ் ரிகார்டிங் கார்பன் நானோ டியூப்ஸ். ஹியர் ஆர் 4 ஸ்டேட்மென்ட்ஸ் அபௌட் கார்பன் நானோ டியூப்ஸ். தே கேன் பீ யூஸ்ட் அஸ் கேரியர்ஸ் ஆஃப் ட்ரக்ஸ் அண்ட் ஆன்டிஜென்ஸ் இன் தி பாடி. ஹியூமன் பாடியில வந்து எப்பவுமே ட்ரக்ஸ் அண்ட் ஆன்டிஜென்ஸ் கொடுக்கும்போது தே நீட் கேரியர்ஸ். சோ அப்படி இந்த நானோ டியூப்ஸ் நம்ம யூஸ் பண்றோம். ரெண்டாவது, they can be made into artificial blood capillaries for an injured part of human body. And third one is they can be used in biochemical sensors. And fourth one is carbon nanotubes are biodegradable. நம்ம biological systemல யூஸ் பண்ற மெட்டீரியல் பயோடீக்ரேடபிளா இருந்தாதான் நம்ம பயாலஜிக்கல் சிஸ்டம்க்கு அது எந்த ஹார்மையும் கொடுக்காது. These are the four options given. Generally, ஒரு ரிசர்ச் மூலமா ஒரு நாவல் ஃபைண்டிங் ஏற்பட்டதுன்னா அதை ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் ஜேர்னல்ல பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுல இருக்கிற அந்த நாவல்ட்டியை பொறுத்து நியூஸ்லயும் அது பப்ளிஷ் ஆகும். யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அது நியூஸ்ல பப்ளிஷ் ஆயிடுச்சுனாலே வி ஆர் எக்ஸ்பெக்டட் டு அப்டேட் அவர் செல்ஸ். நானோ டெக்னாலஜி இப்பதான் ரொம்ப ஃபெமிலியரைஸ் ஆயிட்டு இருக்கு. ஆனா 2012லயே இன் ப்ரிலிமினரி க்வெஸ்டின் பேப்பர் வி ஹேட் அ க்வெஸ்டின் அபவுட் கிராஃபீன். கிராஃபீனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு நமக்கு க்வெஸ்டின் இருந்தது. வி ஈவன் டிஸ்கஸ்ட் அபவுட் இட். இட்ஸ் எ டூ டைமென்ஷனல் மெட்டீரியல் அண்ட் அஸ் குட் எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி. இட் இஸ் ஒன் ஆஃப் த தின்னஸ்ட் பட் ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டீரியல் அண்ட் இட் இஸ் நாட் மேட் ஆஃப் சிலிகான் பட் கார்பன். அண்ட் தென் த லாஸ்ட் பாயிண்ட் இஸ் ட்ரூ கண்டக்டிங் எலக்ட்ரோட்ஸ். ஐ மீன் இட் கேன் பி யூஸ்ட் அஸ் கண்டக்டிங் எலக்ட்ரோட்ஸ் ரிக்வயர்ட் ஃபார் டச் ஸ்கிரீன்ஸ், எல்சிடிஸ் அண்ட் ஆர்கானிக் எல்இடிஸ். We also saw that Andrei Jaim and Konstantin Novoselov got Nobel Prize for the invention of graphene. This is just a recap. Graphene is called as a miracle material. அப்புறம் இதுல வந்து ஒரு single layer of carbon atoms honeycomb lattice structure ல arrange ஆயிருக்கு. Graphene is 200 times stronger than steel. It is the strongest known material. It has some amazing characters which makes it suitable for many applications. இதெல்லாமே நம்ம பார்த்தோம். High electron mobility, conductivity, then it is impervious and it has high surface area. இதெல்லாமே நம்ம பார்த்தோம். Graphene, how it rolls up to form the nanotube. இந்த கார்பன் நானோடியூப் உடைய அட்வான்டேஜஸ் தான் நமக்கு இப்போ இந்த க்வெஸ்சன்ல கேட்கப்பட்டிருக்கிறது. வாட் இஸ் கார்பன் நானோடியூப்னா, தே ஆர் சிலிண்ட்ரிக்கல் மாலிகுல்ஸ் தட் கன்சிஸ்ட் ஆஃப் ரோல்ட் அப் ஷீட்ஸ் ஆஃப் சிங்கிள் லேயர் கார்பன் ஆட்டம்ஸ். இந்த கிராஃபீன் ஷீட்ஸ் ஆர் ரோல் அப் ஆகி இருக்கிறது தான் கார்பன் நானோடியூப்ஸ் சொல்றோம். தே மே பி சிங்கிள் வால்ட் சிஎன்டி வித் டயமீட்டர் லெஸ் தென் 1 நானோமீட்டர் ஆர் மல்டி வால் சிஎன்டி. இந்த மல்டி வால்ட்ல என்ன ஆகும்னா நிறைய கான்சென்ட்ரிக் கார்பன் நானோடியூப்ஸ், அதாவது சிங்கிள் லேயர்ட் கார்பன் நானோடியூப்ஸ் இன்டர்லிங்க் ஆகிருக்கும். அப்படி இன்டர்லிங்க் ஆகி தே கேன் ரீச் அ டயமீட்டர் ஆஃப் மோர் தேன் 100 நானோமீட்டர். சில நேரம் அதோடைய லென்த் ஈவன் சம் மைக்ரோமீட்டர்ஸ் ஆர் மில்லிமீட்டர்ஸ் கூட இருக்கலாம். கெமிக்கலி பார்த்தோம்னா கார்பன் நானோடியூப்ஸ் ஆர் கெமிக்கலி பாண்டட் வித் sp2 பாண்ட்ஸ், சிக்மா அண்ட் பை பாண்ட்ஸ் நம்ம சொல்லுவோம். தே ஆர் வெரி ஸ்ட்ராங் பாண்ட்ஸ். அதே நேரம் ஒன்னுக்குள்ள ஒன்னு தே ஆர் இன்டர்கனெக்டட் த்ரூ வான்டர்வால்ஸ் ஃபோர்சஸ், அதுவும் வந்து ஹை ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடிய பாண்ட்ஸ் தான். ஸோ தீஸ் கார்பன் நானோடியூப்ஸ் ஆர் வெரி ஸ்ட்ராங் மாலிகுல்ஸ். கார்பன் நானோ ஃபைபர்ஸ் இருக்கு, தே ஆர் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் கார்பன் நானோடியூப்ஸ். கார்பன் நானோ ஃபைபர்ஸ் வந்து செவரல் மைக்ரோமீட்டர்ஸ் லாங்காக இருக்கும். தே ஹாவ் அ டயமீட்டர் ஆஃப் அபவுட் 200 நானோமீட்டர். கார்பன் ஃபைபர்ஸை வந்து டெக்கேட்ஸாக ஒரு காம்பவுண்டை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் தே டோன்ட் ஹாவ் த லேட்டஸ்ட் ஸ்ட்ரக்சர். நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா அந்த லேட்டஸ்ட் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கார்பன் நானோ டியூப்ஸ் வந்து கார்பன் நானோ ஃபைபர்ஸ்க்கு கிடையாது. பட் ஜென்ரலாக என்ன இருக்குன்னா தே கன்சிஸ்ட் ஆஃப் அ காம்பினேஷன் ஆஃப் செவரல் ஃபார்ம்ஸ் ஆஃப் கார்பன் ஆர் செவரல் லேயர்ஸ் ஆஃப் கிராஃபைட். தே வில் பி ஸ்டாக்ட் அட் வேரியஸ் ஆங்கிள்ஸ் ஆன் அமார்ஃபஸ் கார்பன். பொடியாக இருக்கக்கூடிய அந்த கார்பனில் இந்த லேயர்ஸ் ஆஃப் கிராஃபைட் வந்து ஸ்டாக் ஆகி இருக்கும். ஆர்டர்ட் ஸ்ட்ரக்சராக இருக்காது. ப்ராப்பர்ட்டி சிமிலராக இருக்கும். ஆனால் இந்த ஃபைபர்ஸோடைய, அதாவது கார்பன் நானோ ஃபைபர்ஸோடைய டென்சைல் ஸ்ட்ரென்த் வந்து லோவராக இருக்கும். இந்த நானோ டியூப் நம்ம பார்த்தோம்னா உள்ள ஹாலோவா இருக்கும், டியூப் மாதிரியே இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபைபர்ஸுக்கு இருக்காது. இந்த கார்பன் நானோ டியூப்ஸ் உடைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம பார்த்தோம்னா டென்சைல் ஸ்ட்ரென்த் இஸ் 400 டைம்ஸ் தன் தட் ஆஃப் ஸ்டீல், பட் லைட் வெயிட்டா இருக்கும். டென்சைல் ஸ்ட்ரென்த் வந்து ஸ்டீலோட 400 டைம்ஸ் இருந்தாலும் டென்சிட்டி 1/6 தான் இருக்கும். டைமண்டோட பெட்டர் தெர்மல் கண்டக்டிவிட்டி இருக்கு.
ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து கிரேட்டர் தென் 1000. ஸோ அப்படி இருந்ததுன்னா அந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோ தான் இட் மேக்ஸ் இட் எக்ஸ்ட்ரீம்லி தின். அப்புறம் டிப் சர்ஃபேஸ் ஏரியா வந்து நம்ம தியரிட்டிக்கலாக எவ்வளோ இருக்கணும்னு நம்ம கால்குலேட் பண்ணுறோமோ கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு ஸ்மாலராக இருக்கும். டிப் சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளோ ஸ்மாலராக இருக்கோ அவ்வளோத்துக்கு எலக்ட்ரிக் ஃபீல்ட் கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும், ஃபீல்ட் என்ஹான்ஸ்மெண்ட் ஃபேக்டர் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ திஸ் டிப் சர்ஃபேஸ் ஏரியாவும் ஒரு நல்ல எக்ஸ்பெக்டட் ஃபினாமினானா ப்ராப்பர்ட்டியாக இந்த சிஎன்டி எக்ஸிபிட் பண்ணுது. தேர் கெமிக்கலி ஸ்டேபிள், தென் தே கேன் ரெசிஸ்ட் வர்ச்சுவலி எனி கெமிக்கல் இம்பேக்ட். சைமல்டேனியஸாக ஹை டெம்பரேச்சர் அண்ட் ஆக்சிஜனுக்கு எக்ஸ்போர்ஸ் ஆகிற அந்த ஒரு கண்டிஷன் தவிர்த்து மற்றபடி எல்லாத்தையுமே அது வர்ச்சுவலாக ரெசிஸ்ட் பண்ணும். ஸோ இட் இஸ் அ சப்ஸ்டன்ஸ் விச் கேன் ரெசிஸ்ட் கொரோஷன் ஆல்சோ. அப்புறம் இந்த ஹாலோ இன்டீரியர் கேன் பி ஃபில்ட் வித் வேரியஸ் நானோ மெட்டீரியல்ஸ். சரவுண்டிங் கார்பன் நானோ டியூப் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டுக்கும் இதுக்கும் ஒரு செப்பரேஷனை கொடுக்கும். ஸோ தேட் இஸ் அ ப்ராப்பர்ட்டி விச் மேக்ஸ் இட் யூஸ்ஃபுல் இன் நானோ மெடிசின் அப்ளிகேஷன்ஸ், ட்ரக் டெலிவரி மாதிரிப்பட்ட அப்ளிகேஷன்ஸில் இதனால் இது யூஸ் ஆகுது. அண்ட் அஃப்கோர்ஸ் இட் இஸ் பயோடிக்ரேடபிள். ஜென்ரல் அப்ளிகேஷன்ஸ்னு பார்த்தோம்னா தெர் ஆர் லாட் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ், எலக்ட்ரானிக் டிவைஸ், கெமிக்கல், எலக்ட்ரோகெமிக்கல் அண்ட் பயோசென்சர்ஸ், டிரான்சிஸ்டர்ஸ், எலக்ட்ரான் ஃபீல்ட் எமிட்டர்ஸ், லித்தியம் அயான் பேட்டரிஸ், ஒயிட் லைட் சோர்சஸ், ஹைட்ரஜன் ஸ்டோரேஜ் செல்ஸ், கேத்தோட் ரே டியூப்ஸ், எலக்ட்ரோஸ்டாட்டிக் டிஸ்சார்ஜ், எலக்ட்ரிக்கல் ஷீல்டிங் அப்ளிகேஷன்ஸ். இப்படி என் நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் இருந்தாலும் மெயினாக நமக்கு இங்கே குவஸ்டின்ல கேட்கப்பட்டிருக்கிறது ஹெல்த் செக்டார் அப்ளிகேஷன்ஸ். And it is very marvelous in the carbon nanotube. Biosensors are used. Tissue generation use பண்ணுறாங்க cancer therapy-ல. அப்புறம் இந்த ட்ரக் transport பண்ணுறதுக்கு இந்த லேயர் வந்து சரவுண்டிங் என்விரான்மெண்ட்டுக்கு கூட இந்த உள்ள இருக்கிற ட்ரக்காக இருக்கட்டும், தெரப்பியூட்டிக்ஸாக இருக்கட்டும், ஜீன் தெரப்பிக்கு யூஸ் பண்ணுற ஜெனட்டிக் மெட்டீரியலாக இருக்கட்டும், வாட் எவர் இட் இஸ் பக்கத்து என்விரான்மெண்ட்டோட அது போய் கலக்காம இந்த கார்பன் நானோ டியூப்ஸ் பாதுகாக்கிறதுனால தே ஆர் யூஸ்ட் இன் ஆல் தீஸ் அப்ளிகேஷன்ஸ். ஃபங்கிசைட்ஸ், காஸ்மெட்டிக்ஸ், ப்ரோட்டீன் மைக்ரோ அசைஸ், லைவ் இமேஜிங், பயோ இமேஜிங் எல்லாத்துக்குமே வந்து கார்பன் நானோ டியூப்ஸ் ஆர் யூஸ்ட் இன் ஹெல்த் செக்டர். அப்போ இங்க பார்த்தா எல்லா அப்ளிகேஷன்ஸுமே இதுல கொடுத்துருக்கிற இந்த நாலுமே இட் ஹோல்ஸ் குட் இன் கேஸ் ஆஃப் கார்பன் நானோ டியூப்ஸ். This is a question regarding the experiment will employ a TRIO spacecraft flying in formation in the shape of an equilateral triangle that has sides 1 million kilometers long with lasers shining between the craft. Full explanation ime question la kuduttaanga. Answer is so simple. In the experiment refers to which of these following? Actually the same question other way round 2017 le vandirukku. What is the purpose of Evolved Laser Interferometer Space Antenna, ELISA Project. Biologically, ELISA வந்து Enzyme Linked Immunosorbent Assay. இது வந்து, it's a different project called ELISA. That is Evolved Laser Interferometer Space Antenna. இது எதுக்குன்னா நம்ம gravitational waves ப்ரோ பண்ணுறதுக்கு இல்லை டிடெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம இது ஏற்கனவே 2017 டெக்னாலஜி குவஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தோம். ஐ ஜஸ்ட் ரிமைண்ட் இட், இதே பிக்சர் ஹியர் வி ஹாவ் த ட்ரையாங்கிள். மூணு ஸ்பேஸ் கிராஃப்டை ட்ரையாங்கிள் ஃபார்மில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஒன் இஸ் த மதர் அண்ட் அதர் டூ ஆர் டாட்டர்ஸ். இங்கே யூ கேன் சி ஸ்பேஸ் கிராஃப்ட் ஒன், ஸ்பேஸ் கிராஃப்ட் டூ அண்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட் த்ரீ. இது ரெண்டையும் டாட்டர்ஸ்னும் இந்த மதர் ஸ்பேஸ் கிராஃப்ட்னு சொல்கிறாங்க. தே வில் ஃப்ளை இன் அ ட்ரையாங்குலர் ஃபார்மேஷன். இங்க அர்த் இருக்கு, இந்த அர்த்துக்கு பின்னாடியே ட்ரெயில் பண்ணிட்டு அதோடைய ஆர்பிட்ல இது போயிட்டு இருக்கும். பட் அட் அ டிஸ்டன்ஸ் ஆஃப் ஓவர் 50 மில்லியன் கிலோமீட்டர். இந்த இதை வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல, இமேஜினரி ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கு. அண்ட் தே வில் மெஷர் அபவுட், திஸ் ஆர்ம் வில் மெஷர் அபவுட் 1 மில்லியன் கிலோமீட்டர். அப்போ இது ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள், 1 மில்லியன் கிலோமீட்டர் இருக்கும், இதுவும் 1 மில்லியன் கிலோமீட்டர் இருக்கும், இதுவும் 1 மில்லியன் கிலோமீட்டர் இருக்கும். இதுக்கு உள்ளாடி ஃப்ரீ ஃபாலிங் டெஸ்ட் மாசஸ் ஆர் கியூப்ஸ் வித் சைட்ஸ் மெஷரிங் அபவுட் 46 மில்லிமீட்டர். குட்டி குட்டி கியூப்ஸாக இங்கே இதை செட் பண்ணி வச்சுருப்பாங்க. லேசர் இன்டர்ஃபெரோமீட்டர்ஸ் will accurately measure the changes in the இதுக்குள்ளே இருக்க இந்த குட்டி குட்டி கியூப்ஸாக இருக்கக்கூடிய இந்த ஃப்ரீ ஃபாலிங் மாசஸுக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை லேசர் இன்டர்ஃபெரோமீட்டர்ஸ் மெஷர் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ இங்கே
இது ஃபுல்லா லேசர் பீம்ஸா இருக்கு. கிராவிடேஷனல் வேவ் வரும்போது இல்லைன்னா கிராவிடேஷனல் வேவோடைய எஃபெக்ட் இங்க இருக்கும்போது இந்த டிஸ்டன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மைன்யூட் சேஞ்சஸை மெஷர் பண்ணிட்டே இருக்கும். ஸோ இந்த க்வெஸ்டனை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் இஸ் வெரி சிம்பிள். எவால்ட் எல்ஐஎஸ்இ இலைசா எலைசா வித் ரெஃபரன்ஸ் டு விசிபிள் லைட் கம்யூனிகேஷன் விஎல்சி டெக்னாலஜி விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் கரெக்ட். VLC uses electromagnetic spectrum wavelengths 375 to 780 nanometer nu kuduthirukranga and VLC is known as long range optical wireless communication. VLC can transmit large amounts of data faster than Bluetooth and the last one is VLC has no electromagnetic interference. 2016 la Li-Fi pathi oru question irundhathu. It uses light as the medium for high speed data transmission and it is a wireless technology several times faster than Wi-Fi. In the question 2016 la irundhathu ipo innu advanced they have asked about visible light technology. It is one of the advanced optical wireless communication technologies in which light vandha visible region 375 nanometer to 780 nanometer la irukkudi andha wavelength da we use it for data transmission. VLC எதை பேஸ் பண்ணி அந்த டெக்னாலஜி அமைஞ்சிருக்குன்னா ஒயிட் எல்இடிஸ் லைட் எமிட்டிங் டயோட்ஸ் தே ஆர் யூஸ்ட் ஃபார் இல்யூமினேஷன் அண்ட் ஒயர்லெஸ் டிரான்ஸ்மிஷன். ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸை அங்கே யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே விசிபிள் லைட்டை யூஸ் பண்ணுவோம். இட் இஸ் மோர் செக்யூர் அண்ட் இட் அச்சீவ்ஸ் ஹை டேட்டா ரேட்ஸ் அஸ் கம்பேர்ட் டு கன்வென்ஷனல் ஒயர்லெஸ் டெக்னாலஜிஸ் வைஃபை ப்ளூடூத் வைமேக்ஸை விட ஹை ரேட்டில் இந்த VLC நமக்கு டேட்டா கொடுக்குது. வி நோ தட் வைஃபை ப்ளூடூத் எல்லாம் ரேடியோ வேவ்ஸை யூஸ் பண்ணுது கம்யூனிகேஷனுக்கு. ஒயர்லெஸ் இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது நிறைய டிவைஸ் நம்ம யூஸ் பண்ணோன்னா நமக்கு தெரியும் பேண்ட்வித் கெட்ஸ் ஃபஸ்ட்ரேட்டட் ஸ்பீட் ஸ்லோ ஆகுது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த ஷார்ட்டேஜ் ஆஃப் பேண்ட்வித்தை ஓவர் கம் பண்ணுறதுக்கு வி கேன் யூஸ் லைட் டு ட்ரான்ஸ்ஃபர் த டேட்டா. VLC மூலமா நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ற இந்த ப்ராசஸ்க்கு வி கால் இட் டேட்டா த்ரூ இலுமினேஷன். லைஃபைக்கும் விஎல்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்னு பார்த்தோம்னா பெரிய டிஃபரன்சஸ் எதுவும் இல்லை. அதோடைய அப்ரிவியேஷன் பார்த்தோம்னா லைஃபை இஸ் லைட் ஃபிடலிட்டி அண்ட் VLC இஸ் விசிபிள் லைட் கம்யூனிகேஷன். VLC டெக்னாலஜி விசிபிள் பார்ட் ஆஃப் த லைட்டை மட்டும் யூஸ் பண்ணும். ஆனால் லைஃபை டெக்னாலஜி லைட் ஸ்பெக்ட்ரம்ல இருக்கக்கூடிய எனி பாசிபிள் ஸ்பெக்ட்ரமாக யூஸ் பண்ணும். தெர் ஆர் மெனி அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன். அதே மாதிரி லைஃபை இஸ் ஒன் ஆஃப் த மெனி அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் விஎல்சி. விஎல்சி அப்ளிகேஷன்ஸில் விசிபிள் லைட் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். லைஃபைல இன்ஃப்ராரெட் லைட்டையும் இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். விஎல்சியோட ஃபீச்சர்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா பேண்ட்வித் பேண்ட்வித் வந்து அந்த ஸ்பெக்ட்ரம் இஸ் மோர் data density is more speed um vandu interference kammiya irukiradunala nalla high speed namakku kedaikum. capacity planning is simple ena just light passes the data appo enga communication venumo anga illumination irundha podum light kuduttaa podum nalla signal strength namakku kedaikum. then cost lower irukku ena it requires fewer components than radio technology. எனர்ஜி எல்இடி தானே யூஸ் பண்ணுறோம் ஸோ சஃபிஷியன்ட் எனர்ஜி நமக்கு இருக்குது அடிஷ்னல் பவர் தேவையில்லை. என்விரான்மெண்ட்டுக்கு ஆர்எஃப் டிரான்ஸ்மிஷன் அண்ட் ப்ரொபகேஷன் வாட்டரில் வந்து ரொம்ப டிஃபிகல்ட். ஆனால் இந்த லைஃபை இட் ஒர்க்ஸ் இன் வாட்டர் என்விரான்மெண்ட் ஆல்சோ இட் இஸ் வெரி சேஃப். நம்ம இப்போ யூஸ் பண்ணுற இந்த ரேடியோ வேவ்ஸ்க்கு எவ்வளோ ஹெல்த் அண்ட் சேஃப்டி கன்சர்ன் ரேஸ் ஆகிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். VLC is very safe. It is non-hazardous. Control vandu data may be directed from one device to another and user can see where the data is going. Additional security adalam theveye illa. Applications in paathona RF spectrum relief nama yerkanave adude properties la paathadha. Excess capacity demands enna pannuduna cellular networks are offloaded aaki there are many bottlenecks. ஸோ அந்த ஸ்பெக்ட்ரம்லேருந்து ரிலீவ் ஆகுறதுக்கு இந்த விஎல்சி இஸ் யூஸ்ஃபுல். ஸ்மார்ட் லைட்டிங் எனி ப்ரைவேட் ஆர் பப்ளிக் லைட்டிங் ஸ்ட்ரீட் லேம்ப்ஸ் கூட லைஃபை ஹாட்ஸ்பாட்ஸ் கொடுக்கும். தென் மொபைல் கனெக்டிவிட்டி
ஹசார்டஸ் என்விரான்மெண்ட்ஸ்ல இருந்து வி ஆர் ப்ரொடெக்டட். இட்ஸ் அ வெரி சேஃப் ஆல்டர்னேட்டிவ். ஹாஸ்பிட்டல் அண்ட் ஹெல்த் கேர்ல லைஃபை இஸ் யூஸ்ஃபுல். ஏன்னா ரேடியோ வேவ்ஸ் ஆர் டேஞ்சரஸ், பட் இதுக்கு வந்து எந்த ஒரு ஹசார்டஸ் எமிஷன்ஸும் இல்லாததுனால கேன் பி யூஸ்ட் இன் ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் ஹெல்த் கேர்ஸ். இட் இஸ் ஆல்சோ நாட் இன்டர்ஃபேர்ட் பை எம்ஆர்ஐ ஸ்கேனர்ஸ். தென் ஏவியேஷன், இட் கேன் பி யூஸ் டு ரெடியூஸ் வெயிட் அண்ட் கேபிளிங் அண்ட் இட் ஆட்ஸ் ஃபிளெக்சிபிலிட்டி டு சிட்டிங் அவுட் லே அவுட்ஸ். ஏற்கனவே எல்இடி லைட்ஸ் அங்கே இருக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக எந்த ஒர்க்கும் பண்ணாமலே வி கேன் யூஸ் விஎல்சிஸ் டு ட்ரான்ஸ்ஃபர் டேட்டா. பேசஞ்சருடைய ஓன் மொபைல் டிவைஸ்க்கு கூட நம்ம இந்த விஎல்சி யூஸ் பண்ணிக்கலாம். அண்டர் வாட்டர் கம்யூனிகேஷன்ஸ் ஆஸ் வி சா ஏர்லியர், திஸ் இஸ் யூஸ்ஃபுல். வெஹிக்கிள்ஸ் இன் டிரான்ஸ்போர்டேஷன், இப்போ எல்இடி ஹெட்லைட்ஸ் அண்ட் டெயில் லைட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸ்ட்ரீட் லேம்ப்ஸ், டிராஃபிக் சிக்னல்ஸ் எல்லாத்துலேயுமே எல்இடிஸ் இருக்கு. அப்போ இந்த வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் அண்ட் வெஹிக்கிள் டு ரோட் சைட் கம்யூனிகேஷன்ஸ்க்கு நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். தென் ஆர்எஃப் அவாய்டன்ஸ், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, தென் சர்டன் பீப்புள் ஆர் ஹைப்பர் சென்சிட்டிவ் டு ரேடியோ ஃப்ரீக்வன்சிஸ், அப்போ அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா இந்த லைஃப் இருக்குது. லொகேஷன் பேஸ்ட் சர்வீசஸ் எல்பிஎஸ், ஹைலி அக்குரேட் லொகேஷன் ஸ்பெசிபிக் இன்ஃபர்மேஷன் சர்வீசஸ் என்ன பண்ணுதுன்னா, த ரெசிபியன் கேன் ரிசீவ் அப்ராப்ரியேட் இன்ஃபர்மேஷன் இன் அ டைம்லி மேனர் அண்ட் லொகேஷன். அதுக்கு வந்து இந்த விஎல்சி இஸ் வெரி ஹெல்ப்ஃபுல். இப்போ இது ஒரு ரீசன்ட் நியூஸ் ஆஃப் 2020 என்னன்னா, லைஃபை டெக்னாலஜி இஸ் ஹெல்ப்ஃபுல் டு மானிட்டர் கோவிட் 19 பேஷண்ட்ஸ். பேஷண்டோட டேட்டா லைக் வெண்டிலேட்டர் ரீடிங், டெம்பரேச்சர், இதெல்லாம் வந்து ஒயர்லெஸ் டேட்டா டிரான்ஸ்ஃபர் மூலமாகவே த்ரூ எல்இடி லைட்ஸ் இந்த விஎல்சி யூஸ் பண்ணி இதை பண்ண முடியும். இப்போ கோவிட் 19க்கு வி ஹாவ் அ ப்ராப்ளம் ஆஃப் டிசீஸ் டிரான்ஸ்மிஷன், அப்போ இந்த டேட்டாவை எல்லாம் நம்ம பேஷண்ட்டை விசிட் பண்ணாமலே ஃப்ரீக்குவெண்டாக அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு இந்த விஎல்சி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இட் மினிமைசஸ் த ரிஸ்க் ஆஃப் வைரஸ் ஸ்ப்ரெட். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, இப்போ பேஷண்ட்ஸ் ஆர் ஐசோலேட்டட், அப்போ தே நீட் அ மோட்டிவேஷன், தே நீட் சப்போர்ட் ஃப்ரம் த ரிலேட்டிவ்ஸ். அதுக்கு இந்த விஎல்சியை யூஸ் பண்ணி தே கேன் கனெக்ட் வித் த ரிலேட்டிவ்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கெட் சப்போர்ட் ஃப்ரம் தெம். இதுக்கு இந்த லைஃபை டெக்னாலஜியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ரீசன்ட் ரிப்போர்ட். ஸோ இங்கே ஆப்ஷன் பார்த்தோன்னா, இதில் ஒன்றே ஒன்று மட்டும் ராங், தட் இஸ் த செகண்ட் ஒன். இட் இஸ் அ ஷார்ட் ரேஞ்ச் கம்யூனிகேஷன் சிஸ்டம். இங்கே வந்து லாங் ரேஞ்ச் ஆப்டிக்கல் ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ செகண்ட் ஒன் அலோன் இஸ் ராங் அண்ட் ஆல் அதர் த்ரீ ப்ராப்பர்ட்டிஸ் ஹோல்ட் குட் ஃபார் விஎல்சி. இட் யூசஸ் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் வேவ் லெங்க் 375 to 780 நானோமீட்டர். தென் இட் டிரான்ஸ்மிட் லார்ஜ் அமௌண்ட்ஸ் ஆஃப் டேட்டா ஃபாஸ்டர் தென் ப்ளூடூத். இட் ஹாஸ் நோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இன்டர்ஃபரன்ஸ். ஆல் தீஸ் த்ரீ ஆர் ட்ரூ இன் கேஸ் ஆஃப் விஎல்சி. ட்ரோன், இப்போ ரீசண்டாக இந்த கோவிட் சீசனில், பர்டிகுலர்லி இன் லாக்டவுனில், திஸ் பிகேம் வெரி ஃபேமஸ். நிறைய வீடியோஸ் லைக் லாக்டவுனில் வெளியில் சுற்றிட்டு இருந்தவங்கள கேப்சர் பண்ணுறதுக்கு இந்த ட்ரோன் யூஸ் பண்ணுறதுனால இட் பிகேம் வெரி ஃபன்னி நியூஸ் ஆஃபன். இப்போ ரீசெண்டாக தான் இது ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வருது. பட் இட் ஹாஸ் பீன் இன்ட்ரடியூஸ் லாங் பேக் அண்ட் இட் ஹாஸ் குவைட் அ லாட் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ். இங்கே மூணு அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ப்ரேயிங் பெஸ்டிசைட் ஆன் அ க்ராப் ஃபீல்ட், இன்ஸ்பெக்டிங் த கிரியேட்டர்ஸ் ஆஃப் ஆக்டிவ் வல்கனோஸ் அண்ட் கலெக்டிங் பிரெத் சாம்பிள்ஸ் ஃப்ரம் ஸ்பவுட்டிங் வேல்ஸ் ஃபார் டிஎன்ஏ அனாலிசிஸ். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் நமக்கே தெரியும், பெஸ்டிசைட்ஸை க்ராப் ஃபீல்டில் ஸ்ப்ரே பண்ணுறது. அப்புறம் கிரியேட்டர்ஸ் ஆஃப் வல்கனோஸ், நமக்கு நார்மலாக அது கிட்டவே போக முடியாது, அதை இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். மூணாவது, Why is it necessary to collect the breath samples of whales? Abdina, certain conditions la and the whales udaya breath samples la microorganisms irukudu. Nama human food poisoning cause panna microorganisms irudala study pannuvanga. Adukku the DNA analysis is very helpful. Whales irundhu eppadi breath samples a collect pandrathu? It's quite difficult to do it in person. ஸோ அதுக்கு வந்து இந்த ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இப்படி மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எஸ் ஸ்ப்ரேயிங் ஆஃப் பெஸ்டிசைட்ஸ் ஓவர் க்ராப்ஸுக்கு வந்து இட்ஸ் வெரி ஹெல்ப்ஃபுல். ட்ரோன்ஸ் ஆர் வெரி ஹெல்ப்ஃபுல், ஏன்னா இட் ப்ரொடெக்ட்ஸ் ஃபார்மர்ஸ் ஃப்ரம் தீஸ் பெஸ்டிசைட்ஸ். பெஸ்டிசைட்ஸ் ஆர் வெரி டேஞ்சரஸ், ட்ரோன்ஸ் மூலமாக நம்ம இதை செலுத்தும் போது ஃபார்மர்ஸ்க்கு ரொம்ப சேஃபாக இருக்குது.
ஸ்பீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது ட்ரெடிஷ்னல் ஸ்ப்ரேயிங் மெத்தடோட 30 times மோர் ஏரியா வைஸ் ஸ்பீட் வைஸ் இட் கேன் டூ. அதுக்கப்புறம் இட் கேன் ஸ்ப்ரே பெஸ்டிசைட்ஸ் வித் ஃபிக்ஸட் பொசிஷன் அண்ட் ஃபிக்ஸட் ஓரியன்டேஷன் தேர்பை ரெடியூசிங் பொல்யூஷன் டு வாட்டர் அண்ட் சாயில். எந்த பக்கமாக வாட்டர் சாயில் ரொம்ப பாதிக்கப்படாமல் இருக்கிற சைடில் அதை ஸ்ப்ரே பண்ணி அந்த பொல்யூஷனை நம்ம ரெடியூஸ் பண்ண முடியும். தென் இட் இஸ் எக்கனாமிக்கல் அஸ் கம்பேர் டு ட்ரெடிஷ்னல் ஸ்ப்ரேயிங் மெத்தட். அஃப்கோர்ஸ் ட்ரோன் இஸ் காஸ்ட்லி, பட் அந்த ஸ்ப்ரேயிங் மெத்தட் ட்ரெடிஷ்னல் ஸ்ப்ரேயிங் மெத்தடை விட இது ப்ராசஸோட எக்ஸ்பெண்டிச்சர் கம்மியாக இருக்கு. தென் இட் சேவ்ஸ் 30% ஆஃப் பெஸ்டிசைட்ஸ். பெஸ்டிசைட்ஸ் கம்மியாக நம்ம யூஸ் பண்ணால் போதும். இட் இஸ் ஆல்சோ வாட்டர் சேவிங் அண்ட் இட் இஸ் ஈஸி டு யூஸ் அண்ட் மெயின்டெயின். இது ஒரு நியூஸ். இந்தியன் ஸ்டேட் டர்ன்ஸ் டு ட்ரோன்ஸ் டு மாடர்னைஸ் அக்ரிகல்ச்சர். இது எந்த ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவை பற்றி. ஆந்திர பிரதேஷ்லேயும் யூஸ் பண்ணுறாங்க, பட் திஸ் நியூஸ் இஸ் அபவுட் மகாராஷ்டிரா. ஹியர் நம்ம பெஸ்டிசைட்ஸ் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அதோடைய அட்வான்டேஜ் எப்போ பார்த்தோம். ஹியர் இட் இஸ் யூஸ் டு இம்ப்ரூவ் இரிகேஷன் சிஸ்டம், predict crop yield, prevent losses from crop diseases மூலமா ஏதாவது லாஸஸ் இருந்ததுன்னா அதை ப்ரிவென்ட் பண்ணலாம். இட் கேன் ரெடியூஸ் த இம்பாக்ட் ஆஃப் கிளைமேட் சேஞ்ச். அப்புறம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாத சீசனல் வேரியேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. தென் கால்குலேட் எக்ஸாக்ட் லேண்ட் சைஸ், என்ன கிராப்னு கிளாஸிஃபை பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணுறாங்க. தென் இட் இஸ் ஆல்சோ யூஸ் டு பெர்ஃபார்ம் சாயில் மேப்பிங் along with pest management and to plan harvesting. இதெல்லாம் ஃபங்க்ஷன்ஸுக்காகவும் இந்த ட்ரோனை யூஸ் பண்ணுறாங்க. திஸ் இஸ் அனதர் திங் தட் இஸ் இந்தியா ஃபர்ஸ்ட் நேஷன் டு கண்ட்ரோல் லோக்கஸ் த்ரூ ட்ரோன்ஸ். ரீசன்ட்லி வி சஃபர்ட் திஸ் அட்டாக் ஆஃப் லோக்கஸ் அண்ட் இந்தியா யூஸ்ட் ட்ரோன்ஸ் டு கண்ட்ரோல் தீஸ் லோக்கஸ் அண்ட் வி பிகேம் த ஃபர்ஸ்ட் நேஷன் டு டூ ஸோ. இது வந்து இன்க்ரெடிபிள் க்ளோஸ் அப் ட்ரோன் வீடியோ ஆஃப் அன் எரப்டிங் வல்கனோ இன் ஐஸ்லாண்ட். அந்த வீடியோ வாஸ் டேக்கன் பை த ட்ரோன். ரொம்ப க்ளோஸாக போய் அந்த ஃபேஸ் ஆஃப் திஸ் கேமரா இட் செல்ஃப் காட் மெல்டட். அந்த ட்ரோன் பிக்சரைஸ் பண்ணுறது அந்த ஃபோட்டோவில் எடுத்துருக்குறாங்க. ஸோ அவ்வளோ க்ளோஸாக போய் இந்த வல்கனோஸை ஸ்டடி பண்ண முடியும் ட்ரோனால். தென் திஸ் ஒன், அந்த பிரெத் சாம்பிள்ஸ் ஆஃப் வேல்ஸ் எடுக்கும்போது ட்ரோன்ஸ் ஆல்சோ கேப்சர்ட் சம் இம்பார்ட்டன்ட் ஃபோட்டோஸ். பபிள் நெட் ஃபீடிங், இது வந்து இந்த வேல்ஸுக்குரிய ஒரு டிப்பிக்கல் டைப் ஆஃப் ஃபீடிங். தே ஃபீட் அ லாட் டு மேக் தம் செல்ஸ் எக்யூப். அதுக்கு தே யூஸ் திஸ் டைப் ஆஃப் ஸ்பெஷல் டைப் ஃபீடிங். ட்ரோன்ஸோடைய ஃபோட்டோகிராஃபிஸ் மூலமாக வி வேர் ஏபிள் டு கேப்சர் திஸ் ஆல்சோ. ஸோ இங்கே ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல் த த்ரீ ஆர் கரெக்ட். Next question is about the artificial intelligence. With the present state of development, artificial intelligence can effectively do which of the following? 5 applications are here. Bring down electricity consumption in industrial units, create meaningful short stories and songs, disease diagnosis, text-to-speech conversion, wireless transmission of electrical energy. Artificial intelligence உடைய applications நம்ம பார்த்தோம்னா astronomy, healthcare, transport, agriculture, education, e-commerce, entertainment, robotics, automotive, social media, data security, finance and gaming. எல்லாத்துலேயுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய அப்ளிகேஷன் நாளுக்கு நாள் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. பர்டிகுலர்லி எனர்ஜி இண்டஸ்ட்ரின்னு நம்ம பார்த்தோம்னா பவர் கிரிட்ல ஸ்மார்ட் கிரிட்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு, செக்டார் கப்ளிங், மானிட்டரிங் ஆஃப் த கிரிட் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஒர்க் கோஆர்டினேஷனுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. சிமிலர்லி இன் வர்ச்சுவல் பவர் பிளான் ஃபார் த கோஆர்டினேஷன் ஆஃப் டீசென்ட்ரலைஸ் பிளான்ஸ் அண்ட் ஃபோர்காஸ்ட் திஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் யூஸ்ட். பவர் கன்சப்ஷனில் ஸ்மார்ட் ஹோம் அண்ட் ஸ்மார்ட் மீட்டருக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இன் எலக்ட்ரிசிட்டி ட்ரேடிங் தே யூஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபார் ஃபோர்காஸ்ட் algorithmic trading and monitoring the trade. This is a blog which is a special edition on artificial intelligence. How artificial intelligence will revolutionize the energy industry. This starts with the blog of Bill Gates. யாருக்கு அட்ரஸ் பண்ணப்பட்டதுன்னா to the college students graduating worldwide in
2017 அதுல வந்து பில் கேட்ஸ் த ரிச்சஸ்ட் மேன் ஆன் அர்த் அவர் போட்ட அந்த எஸ்ஏல வாட் ஹி ஸ்டேட்டட் வாஸ் இஃப் ஐ வர் ஸ்டார்டிங் டுடே ஐ வுட் கன்சிடர் த்ரீ ஃபீல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன் ஹி மென்ஷன்ட் வாஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் because it will make people's lives more productive and creative. Second one is energy, because making energy clean, affordable and reliable is essential for fighting poverty and climate change. And the third field is biosciences. Don Walker, who leads the emerging technology team in British Petroleum's technology group, enna solrarna, Artificial intelligence is enabling the fourth industrial revolution and it has the potential to help deliver the next level performance. அப்படின் அவர் சொல்றாரு. So, artificial intelligence is finding its application in every nook and corner. The smart gridல நம்ம பார்த்தோம்னா, it is able to use fossil fuels ரொம்ப efficient way through increased incorporation of renewable sources and advance in sophistication and capability. இப்படி பண்ணும்போது, entire system is able to reduce carbon footprint. எப்போமே technological innovation பொருத்த வருக்கும், there will be an uncertainty. ஆனா, இந்த smart grid system use பண்ணும்போது, we can expect lower electricity bills and catastrophic blackouts can be prevented by optimizing supply and demand at local and national levels. Artificial intelligence is an advanced approach in power systems. Wireless transmission of power energy, we can use this artificial intelligence. Then how artificial intelligence is creating new ways of storytelling? Some interesting facts. Get ready for some datatainment. That's a very nice word. Datatainment. Can a computer write a great novel or a script for a movie? நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷன் ரைட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பேஸ் பண்ணி தே வுட் ஹவ் ரிட்டன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பேஸ் பண்ணி தே வுட் ஹவ் ரிட்டன் பட் அதர் வே ரவுண்ட் நடக்குமா கேன் அ கம்ப்யூட்டர் ரைட் ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது தான் இங்கே க்வெஸ்சன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் ஹெல்பிங் ஆத்தர்ஸ் ஜேர்னலிஸ்ட் அண்ட் ரைட்டர்ஸ் டு கிரியேட் இன் ஈவன் மோர் இன்வென்டிவ் வேஸ் கேன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இம்ப்ரூவ் ரைட்டிங் இட் ஹேஸ் ஆல்ரெடி improved our writing skills. Apps irukku. For example, this Hemingway app. It is an online writing editor. Natural language processing use panno. Common writing problems and readability vandu adu solve panno. Online dictation apps irukku. That can be used to write without typing. Then plagiarism avoid pandrathukku. Adhaavadhu ippa vera ஆத்தர்ஸ் யூஸ் பண்ண அதே வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது ரிசர்ச் அண்ட் ரைட்டிங் ஆர்டிகல்ஸில் இருக்குது ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் யூஸ் நம்ம உட்காந்து அதை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் இட் நம்ம கண்டென்ட்டை கொடுத்துட்டோம்னா இட் வில் சேஞ்ச் அண்ட் கே ஸோ இப்படி நிறைய ஆப்ஸ் ஆர் அவைலபிள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் ஹெல்ப்ஃபுல் இன் ரைட்டிங் சென்டிமெண்ட் பேஸ்ட் டெக்ஸ் அனாலிசிஸ் அந்த பிளாட் ஸ்ட்ரக்சரை பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் இருந்ததுன்னா End of the movies ஆ predict பண்ணி கொடுத்துரும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜென்ரலி நம்ம மூவிஸில் என்ன பார்ப்போம் ஒரு த்ரீ ஆக்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கும் அதாவது ஒரு ஃபஸ்ட் திங் வந்து யூ எஸ்டாப்ளிஷ் அ ப்ரோட்டகானிஸ்ட் அண்ட் ஐடென்டிஃபை த ப்ராப்ளம் ஒரு வில்லன் இருப்பார் ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும் அதுக்கப்புறம் ஷோ ப்ரோட்டகானிஸ்ட் அட்டம் டு ரிசால்வ் த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணி சால்வ் பண்ணும்போது இன்னும் வர்சன்ட் கண்டிஷனுக்கு போகும் ஃபைனலி ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படி இந்த மூணு ஸ்டேஜஸை நம்ம எந்த ஒரு மூவிலையும் பார்க்கலாம் அதே மாதிரி அனலைஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் ஆல்சோ ஹெல்ப்ஃபுல் டு கிவ் அ சென்டிமெண்ட் பேஸ்ட் டெக்ஸ் அனாலிசிஸ் கேன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேக் யூ க்ரை அண்ட் தே ஆர் ஆன்சரிங் ஐ மீன் சயின்டிஸ்ட் ஆர் ஆன்சரிங் இட் கேன் இஃப் இட் நோஸ் வாட் பட்டன் டு ப்ரெஸ் ஒரு ஆன்லைன் வீடியோவில் எவ்வளோ கமெண்ட்ஸ் இருக்குன்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேன் இன்ஸ்பெக்ட் And it can tell how it performs on a social media. இதை விட இன்னும் அட்வான்ஸ்டாக போகும்போது ரிசர்ச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க ஒரு நியூரல் நெட்ஒர்க் கிரியேட் பண்ணி 1000 செக்ஷன்ஸ் ஆஃப் ஃபிலிம் டிவி ஷார்ட் ஆன்லைன் வீடியோஸ் அதெல்லாம் வாட்ச் பண்ண வச்சு தே கெஸ் த எமோஷனலி ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் அதை எமோஷனல் ஆர்க்குன்னு சொல்கிறாங்க
So think about this for a moment. Machines can view an untagged video and create an emotional arc for the story. அது பார்க்குற அந்த வீடியோவையும் ஆடியோவையும் பேஸ் பண்ணி இட் கேன் கிரியேட் அன் எமோஷனல் ஆர்க். தென் கேன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரைட் அ மூவி ஸ்கிரீன் பிளேனா? எஸ் இட் இஸ் ஆல்ரெடி ஹேப்பனிங். சன்ஸ்கிரீன் ஆர் இட்ஸ் நோ கேம் அந்த மூவிஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா இட் வாஸ் ரிலீஸ்ட் இன் 2016 அண்ட் 2017. இந்த ஷார்ட் ஃபிலிமோடைய ஸ்கிரீன் பிளேஸ் வேர் ரிட்டன் பை பெஞ்சமின். பெஞ்சமின்னா யாருனா, இட் இஸ் நாட் அ மேன், இட் இஸ் அ செல்ஃப் நேம்ட் சிஸ்டம் ஆன் சிப் ரன்னிங் ஆன் அ லாங் ஷார்ட் டேர்ம் மெமரி. அது ஒரு நியூரல் நெட்ஒர்க்கில் அதை கிரியேட் பண்ணி தட் மேட் த ஸ்க்ரீன் பிளே ஃபார் திஸ் மூவிஸ். ஸோ எஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேன் ரைட் அ மூவி ஸ்க்ரீன் பிளே. இட் கேன் ரைட் த நியூஸ். இன்ஸ்டிடியூட் ஆஃப் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் என்ஜினியர்ஸ், அதாவது IEEE ரிப்போர்ட்ஸில், Associated Press, Fox News and Yahoo are using artificial intelligence to construct data-driven stories. Financial summaries, sport recaps, இந்த மாதிரி பட்டதுக்கு they are using artificial intelligence அப்படின்னு இந்த ஜர்னல் ரிப்போர்ட் பண்ணுது. And healthcare-ல artificial intelligence பார்த்தோம்னா it is used for keeping well, early detection, diagnosis, treatment, research, training, எல்லாத்துக்கும் நம்ம artificial intelligence யூஸ் பண்ணுறோம். தென் டெக்ஸ்ட் டு ஸ்பீச் கன்வர்ஷனுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் யூஸ்ட் த்ரூ நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். அப்போ அல்டிமேட்டாக பார்த்தா ஆல் தீஸ் ஃபைவ், பிரிங் டவுன் எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன், வயர்லெஸ் டிரான்ஸ்மிஷன் ஆஃப் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, மீனிங்ஃபுல் ஷார்ட் ஸ்டோரி சாங்ஸ் கிரியேஷன், திஸ் இஸ் டயக்னோசிஸ், டெக்ஸ்ட் டு ஸ்பீச் கன்வர்ஷன், எல்லாத்துக்குமே AI இஸ் யூஸ்ஃபுல். In India, why are some nuclear reactors kept under IAEA safeguards while others are not? இதுக்கு ஆப்ஷன் வந்து, two options are based upon uranium. Some use uranium and others use thorium. While next option is some use imported uranium and others use domestic supplies. Third one is some are operated by foreign enterprises and others are operated by domestic enterprises. And the final option is some are state-owned and others are privately-owned. In the IAEA பத்தி 2018 வந்த question இது. In the Indian context, what is the implication of ratifying the additional protocol with IAEA? Additional protocol in the IAEA கூட ratify பண்ணதன் மூலமா, the civilian nuclear reactors came under IAEA safeguards. இப்போ வந்து, இந்த க்வெஸ்டனுக்கு பேஸ் ஆன நியூஸ் வந்து, நியூ ரியாக்டர்ஸ் அண்டர் IAEA சேஃப்கார்ட்ஸ், டிசிஷன் வில் பி பேஸ்ட் ஆன் சோர்ஸ் ஆஃப் யுரேனியம் சேஸ் ஆஃபிஷியல். ஸோ இந்த நியூஸ் ஹெட்லைன்ஸை பார்க்கும்போதே வி கேன் டிசைட் தட் ஆப்ஷன் இஸ் பிட்வீன் 1 and 2. யுரேனியம் பேஸ் பண்ணி தான் இந்த டிசிஷன் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியா வில் டிசைட் ஆன் த நம்பர் ஆஃப் நியூ ரியாக்டர்ஸ் டு பி பிளேஸ்ட் அண்டர் IAEA சேஃப்கார்ட்ஸ் ஒன்லி ஆஃப்டர் அசஸிங் இஃப் தீஸ் வில் பி ஃபியூவல் பை யுரேனியம் ப்ரொக்யூர்ட் ஃப்ரம் அப்ராட். வெளியிலேருந்து யுரேனியம் வாங்குறோமா இல்லை டொமஸ்டிக்காகவே நம்ம இங்கே இருக்கிற சப்ளைஸ் வச்சு யூஸ் பண்ணுறோமா? பேஸ்ட் ஆன் திஸ் தே வில் பி பிளேஸ்ட் அண்டர் IAEA சேஃப்கார்ட்ஸ். அண்ட் இந்தியா கிவ்ஸ் த இன்டர்நேஷ்னல் நியூக்ளியர் எனர்ஜி வாட்ச் டாக் ஆக்சஸ் டு தெம். இந்த ஸ்டெப் வாஸ் டேக்கன் பை த கண்ட்ரி இன் 2014. எதுக்குன்னா, டு டெமான்ஸ்ட்ரேட் that its nuclear energy program was for peaceful purposes only and it is a necessary step under Indo-US nuclear deal. At present, நமக்கு வந்து 22 operational reactors இருக்கு. அதில் 14 they are under International Atomic Energy Agency safeguards. Recently, நம்ம வந்து ஒரு agreement sign பண்ணிருக்கோம் to get uranium from Uzbekistan. ஏற்கனவே, like currently we are importing uranium from Russia, Kazakhstan and Canada. So ultimately question cancer நம்ம பார்க்கும்போது, some use imported uranium and others use domestic supplies. So based on this only some nuclear reactors are kept under IAEA safeguards. Then we have a question about public key infrastructure. And the term எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்? Whether it is for digital security infrastructure or for food security infrastructure, healthcare and education infrastructure or telecommunication and transportation infrastructure. Public key infrastructure, PKI அப்படின்னு நம்ம சொல்ற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு, there is a
user with the keys. There will be a registration authority, certificate authority, and it will be verified. So, idhula vandu oru certificate authority, registration authority, central directory, certification management system, and a certificate policy irukum. Certificate authority, enna pannuvaanga na, it will issue a digital certificate to an entity. In the digital certificate, is signed with the private key of the certificate authority. So that it is not tampered with. Appo oru host vandu oru digital certificate of another host vaangum bodhu adu check pannum with the corresponding certificate authority. Adu authenticated one dana abdingiradha adu check pannum. Digital certificate vachu the certificate authority oda check pannum. Registration authority na oru particular entity vandu digital certificate request pannumbodhu registration authority and the entity oda identity verify panni issue pannuvaanga so that and the digital certificate vandu misuse panna mudiyadha maadhiri certificate authority um registration authority um interlinked ah irukum. Then another one is central directory. It is a central location where public keys are stored and indexed. எப்படி நம்ம ஒரு ஸ்டோரில் கீயை வரிசைப்படுத்தி நம்ம இந்த பர்டிகுலர் திங்கோட கீ இது அப்படின்னு நம்ம போட்டு வச்சுப்போமோ அதே மாதிரி இது டிஜிட்டலாக இந்த சென்ட்ரல் டைரக்டரியில் கீஸ் வில் பி ஸ்டோர்ட் அண்ட் இண்டெக்ஸ். வெரிஃபிகேஷன் டைமில் அதை ரிட்ரீவ் பண்ணி டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி ஒரு சர்டிஃபிகேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கும். தட் வில் மேனேஜ் access to stored certificates and the delivery of the certificates to be issued. உள்ள இருக்கிற சர்டிபிகேட்ஸ்க்கு இருந்தாலும் சரி, அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கா இருந்தாலும் சரி, அந்த சர்டிஃபிகேட்ஸை வாங்குறதுக்கா இருந்தாலும் சரி, சர்டிஃபிகேட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் தான் அந்த எல்லா ப்ராசஸையும் மேனேஜ் பண்ணுது. தென் சர்டிஃபிகேட் பாலிசியில் இட் கன்சிஸ்ட் ஆஃப் பாலிசிஸ் ஆஃப் டிஜிட்டல் சர்டிஃபிகேட்ஸ். அப்போ இந்த க்வெஸ்டன் இஸ் ரிலேட்டட் டு டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நமக்கு 2019லேயும் டிஜிட்டல் சிக்னேச்சர் பற்றி ஒரு க்வெஸ்டன் இருந்தது. So, digital signature is an electronic method of signing an electronic document and ensuring that the original content is unchanged. And another question on digital technology was also there in 2019 question paper. Now, we have the details with the augmented reality and the virtual reality. So, here is the digital security infrastructure based on the question. Public key infrastructure is used in the context of digital security infrastructure. Then blockchain technology. Here are three statements about the blockchain technology. It is a public ledger that everyone can inspect but which no single user controls. எல்லாருமே அதை இன்ஸ்பெக்ட் பண்ண முடியும், எல்லாருமே பார்க்க முடியும், ஆனால் யாருமே சிங்கிள் யூஸராக கண்ட்ரோல் பண்ண முடியாது. தட் இஸ் ஒன் திங். செகண்ட் திங் இஸ் இந்த பிளாக்செயினுடைய ஸ்ட்ரக்சர் டிசைன் எல்லாமே இஸ் சச் தட் அதில் இருக்கிற எல்லா டேட்டாவும் இட்ஸ் அபவுட் கிரிப்டோ கரன்சி ஒன்லி. அண்ட் தேர்ட் ஆப்ஷன் வந்து அப்ளிகேஷன்ஸ் தட் டிபெண்ட் ஆன் பேசிக் ஃபீச்சர்ஸ் ஆஃப் பிளாக்செயின் இட் கேன் பி டெவலப் விதவுட் எனிபடிஸ் பெர்மிஷன். இப்படி மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. We had already a question on this blockchain in 2018. Ebina adu or simple matching ah kuduthirundanga. Bell 2 experiment was wrongly matched with the artificial intelligence and the CRISPR Cas9 was wrongly matched with particle physics. In the clustered regularly interspaced short palindromic repeats vandu genetic information of bacterial species. In the particular Cas9 ingiradhu or gene editing tool. Bell 2 pathi nama டீட்டெயில்டாக நம்ம ஒரு க்வெஸ்சன் டிஸ்கஷனில் பார்த்தோம். ஹியர் கரெக்ட்லி மேட்ச்ட் பேர் வாஸ் ஒன்லி பிளாக் செயின் டெக்னாலஜி அண்ட் டிஜிட்டல் ஆர் கிரிப்டோ கரன்சி. அப்போவே ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்தோம் பிளாக் செயின் டெக்னாலஜி பற்றி. இட் இஸ் ரிகார்டிங் கிரிப்டோ கரன்சிஸ் லைக் பிட்காயின். எப்படி இதை நம்ம டிஃபைன் பண்ணுவோன்னா, இட் இஸ் அ டைப் ஆஃப் டிஜிட்டல் கரன்சி இன் விச் என்கிரிப்ஷன் டெக்னிக்ஸ் ஆர் யூஸ் டு ரெகுலேட் the generation of units of currency and verify the transfer of funds operating independently of a central bank. அதாவது it's a type of currency, டிஜிட்டலான ஒரு கரன்சி. அங்கே என்ன ஆகும்னா என்கிரிப்ஷன் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி கரன்சி யூனிட் ஜெனரேஷனை வந்து நம்ம ரெகுலேட் பண்ணுவோம். அண்ட் இட் ஆல்சோ வெரிஃபைஸ் த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஃபண்ட்ஸ்.
ஆப்ரேட்டிங் இண்டிபெண்டன்ட்லி ஆஃப் அ சென்ட்ரல் பேங்க். பிளாக்செயின் டெக்னாலஜி வந்து இட் இஸ் அ ஸ்ட்ரக்சர். அது என்ன பண்ணுனா, இட் ஸ்டோர்ஸ் டிரான்சாக்ஷனல் ரெக்கார்ட்ஸ். அந்த டிரான்சாக்ஷனல் ரெக்கார்ட் ஸ்டோர் பண்ணுறது இல்லையா, அதுதான் நம்ம பிளாக்குன்னு சொல்கிறோம். அதில் செவரல் டேட்டா பேசஸ் இருக்கும், அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். அண்ட் அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற அந்த டேட்டா பேசஸை செயின்னு சொல்லுவோம். அதனால தான் இந்த டெக்னாலஜி பேர் பிளாக் செயின் டெக்னாலஜி. இதை எப்படி அது கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்னா, இந்த நெட்ஒர்க் த்ரூ பீர் டு பீர் நோட்ஸ். இந்த ஸ்டோரேஜ் தான் நம்ம டிப்பிக்கலாக டிஜிட்டல் லெட்ஜர்னு சொல்லுவோம். இந்த லெட்ஜரில் இருக்கக்கூடிய எல்லா டிரான்சாக்ஷனுமே இட் இஸ் ஆத்தரைஸ்டு பை த டிஜிட்டல் சிக்னேச்சர் ஆஃப் த ஓனர். ஸோ நம்ம அன்னெசரியாக அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் இல்லாமல் எந்த டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாது. ஸோ இட்ஸ் வெரி சேஃப். இப்போ இந்த பிளாக் செயின்க்கு மூணு பார்ட்ஸ் இருக்கு. ஒன்று வந்து இட் கண்டெயின்ஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் டேட், டைம் அண்ட் அமௌண்ட் ஆஃப் த மோஸ்ட் ரீசன்ட் பர்ச்சேஸ். ரெண்டாவது டிஜிட்டல் சிக்னேச்சர் டேட்டா இருக்கும். மூணாவது இட் ஸ்டோர்ஸ் இன்ஃபர்மேஷன் தட் டிஸ்டிங்குஷஸ் தெம் ஃப்ரம் அதர் பிளாக்ஸ். இப்போ ஒரு நம்ம ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், அது இன்னொரு டிரான்சாக்ஷனோட சிமிலராக இருந்தால் கூட அது தனியாக காட்டும், ஏன்னா அதுக்கு டிஃப்ரென்சஸ் இந்த பிளாக்ஸில் ஸ்டோர் ஆகிருக்கும். ஓகே, தோஸ் ஆர் த த்ரீ பார்ட்ஸ் ஆஃப் அ பிளாக் செயின். அப்புறம் ரெண்டு டைப் ஆஃப் பிளாக் செயின்ஸ் இருக்குது, ஒன்று பெர்மிஷன், இன்னொன்று பெர்மிஷன் லெஸ். அப்போ இந்த பப்ளிக் பிளாக் செயின் இஸ் பெர்மிஷன் லெஸ் பிளாக் செயின். வேற என்ன பண்ணலாம் நம்ம, வி கேன் ஆக்சஸ் அண்ட் வேலிடேட் இன் எனி வே. தட் இஸ் ஆக்சஸ் அண்ட் வேலிடேஷன் இஸ் ஓப்பன் டு ஆல் பார்ட்டிசிபெண்ட்ஸ். அது வந்து பப்ளிக் பிளாக் செயின், இட் இஸ் பெர்மிஷன் லெஸ். ஆனால் பெர்மிஷன் பிளாக் செயின்ங்கிறது பிரைவேட், இட் இஸ் அ ட்ரஸ்டட் என்டிட்டி, இட் கண்ட்ரோல்ஸ் த வேலிடேஷன் and writing of data permissions. Permissions illama nam adla endha changes um panna mudiyadhu. Ipdi rendu type irukku. Okay, idu evlo enna impact in the blockchain technology society la koduthirukkrana, first thing is bitcoin. Blockchain oda prime application digital wallets dhaan, financial services through digital wallets. Adu ipa namakku rombave idu useful ah irundhute irukku. மைக்ரோ லோன்ஸ், மைக்ரோ பேமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த செகண்ட் திங் இஸ் அபவுட் த கான்செப்ட் ஆஃப் ட்ரஸ்ட், எஸ்பெஷலி ஸ்பியர் ஆஃப் இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷன்ஸில். முன்னாடி வந்து லாயர்ஸை ஹையர் பண்ணுவாங்க டு பிரிட்ஜ் த ட்ரஸ்ட் கேப் பிட்வீன் டூ பார்ட்டிஸ். நிறைய டைம், எக்ஸ்ட்ரா மணி எல்லாமே நமக்கு செலவாயிட்டு இருந்தது. இந்த கிரிப்டோ கரன்சி இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ட்ரஸ்ட் இக்குவேஷனே சேஞ்ச் ஆயிடுச்சு. தென் இன்னொரு அட்வான்டேஜ் ஆர் இம்பாக்ட் ஆன் சொசைட்டி என்னன்னா, மெனி ஆர்கனைசேஷன்ஸ் எந்த மாதிரி ஏரியாஸில் இருக்குன்னா, வேர் ரிசோர்ஸஸ் ஆர் ஸ்கேர்ஸ் அண்ட் கரப்ஷன் இஸ் வைட் ஸ்ப்ரெட், பிளாக் செயின் என்ன அட்வான்டேஜ் கொடுக்குதுன்னா, இந்த அஃபெக்டட் பீப்புள் அண்ட் ஆர்கனைசேஷன்ஸுக்கு டு எஸ்கேப் த ட்ரிக்ஸ் ஆஃப் தி அன்ரிலையபிள் தேர்ட் பார்ட்டி இன்டர்மீடியரிஸ்லருந்து எஸ்கேப் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸை இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி கொடுத்துருக்குது. Then politics la blockchain is being looked at by an organization called Follow My Vote. Adu enna pannuduna, it is trying to combat election fraud at the ballot box. Then internet of things odia coming apram, we have resulted in the transfer data over internet without any human interaction. பப்ளிக் சர்வீசஸ் லைக் ரப்பிஷ் கலெக்ஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன், டிராஃபிக் மேனேஜ்மெண்ட் எல்லாத்துலேயுமே டெக்னாலஜியை ஹியூமன் இன்டராக்ஷன் இல்லாமலே வி ஆர் ஏபிள் டு டூ இட். தென் பிளாக் செயின் டெக்னாலஜி கிரியேட்ஸ் அ டீசென்ட்ரலைஸ் பி டு பி நெட்ஒர்க் ஃபார் ஆர்கனைசேஷன்ஸ் ஆர் ஆப்ஸ். தென் இட் அலவுஸ் பீப்புள் டு பே ஃபார் திங்ஸ் லைக் டோல் ஃபீஸ், பார்க்கிங் எக்ஸெட்ரா. இதெல்லாம் ரொம்ப அதிகமாக நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற applications. Then blockchain technology can be used as a secure platform for the healthcare industry. Patients odia sensitive data were store pandradhukku that health related organizations find it very useful, and the information can be shared with only authorized people. Private consumer world la blockchain technology can be employed by two parties. Or private transaction venumna ரொம்ப செக்யூரான ஒரு டிரான்சாக்ஷனுக்கு இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி ஹெல்ப் பண்ணுது. ஸோ நம்ம க்வெஸ்டியனுக்கு வந்தோம்னா, ஹியர் ஓன்லி த செகண்ட் ஆப்ஷன் இஸ் ராங், பிகாஸ் நம்ம பார்த்தோம் த்ரீ டைப்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இஸ் கண்டெய்ன்ட் இன் பிளாக் செயின், நாட் ஓன்லி அபவுட் கிரிப்டோ கரன்சி, இட் ஹேஸ் இன்ஃபர்மேஷன்ஸ், இட் ஹேஸ் அதர் டேட்டா ஆல்சோ.
But otherwise, the other two options are correct because blockchain technology is a public ledger that everyone can inspect, but single user control la adu kediyadu. Then applications that depend on basic features of blockchain can be developed without anybody's permission in case of permissionless public domain. Internet is an example for that. Next question is about Aadhaar. Aadhaar pathi naal statements are there. Aadhaar metadata cannot be stored for more than 3 months. State cannot enter into any contract with private corporations for sharing of Aadhaar data. Aadhaar is mandatory for obtaining insurance products. Aadhaar is mandatory for getting benefits funded out of the Consolidated Fund of India. 2018 la namak Aadhaar pathi oru question irundhathu. It provides open application programming interfaces, adhavadhu APIs. Adudaiya meaning enna illana what does it imply appdin ketirundanga. Both the options given were correct. That is, it can be integrated into any electronic device and online authentication using iris is possible. அப்படின் அந்த ரெண்டு ஆப்ஷனுமே கரெக்டாக இருந்தது. And we had this explanation also. World's largest digital infrastructure for establishing unique identity is the Aadhaar. It is the only billion user platform outside US. And it is the only government one. இது எல்லாமே நம்ம பார்த்தோம். This is another question of the same question paper. Aadhaar card can be used as a proof of citizenship or domicile. அப்படின் கொடுத்திருந்தாங்க. It cannot be used. It is actually a proof of identity or a proof of address. Then once issued, it cannot be deactivated or omitted. அப்படின் இன்னொரு option கொடுத்திருந்தாங்க. That is also not true because Aadhaar can be deactivated for some of the reasons. அதெல்லாம் நம்ம அந்த discussionல பார்த்தோம். Now here we have another 4 statements. It cannot be stored for more than 3 months. That is one thing. Then another one is state vandu private corporations ku kuda inda Aadhaar data va share pandrathukku enna contract la poga mudiyadhu. Moonavathu option vandu insurance ku Aadhaar vandu mandatory. Then Consolidated Fund of India adilulla benefits vaangrathukkum Aadhaar is mandatory. Authentication records are not to be kept beyond a period of 6 months as stipulated in Regulation 27.1 of the Authentication Regulations. நமக்கு இங்க optionல 3 months கொடுத்திருக்கிறாங்க. So this first option is wrong. Then second point is Supreme Court has struck down the Section 57 of the Aadhaar Act which allowed sharing of data with private entities. So private entities கூட Aadhaar data share பண்ண முடியாது. Then the third one is insurance regulator IRDAI has advised insurers not to mandatorily seek Aadhaar and PAN form 60 from customers existing or new for KYC purpose. So insurance purpose க்கு Aadhaar mandatory கிடையாது. And the fourth point is as per section 7 of the Aadhaar Act 2016, எந்த இண்டிவிஜுவல் ஹூ இஸ் டிசைரஸ் ஆஃப் அவைலிங் எனி சப்சிடி பெனிஃபிட் ஆர் சர்வீஸ் ஃப்ரம் கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியானா ஷால் ரிக்வயர் டு ஃபர்னிஷ் ப்ரூஃப் ஆஃப் பொசிஷன் ஆஃப் Aadhaar நம்பர். ஸோ கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவை பேஸ் பண்ணி கேட்கப்படுற இந்த சப்சிடி பெனிஃபிட் ஆஃப் சர்வீஸ் எல்லாத்துக்குமே தே ரிக்வயர் Aadhaar நம்பர் ஆர் Aadhaar பேஸ்ட் ஆத்தன்டிகேஷன். அப்போ எங்கள் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 2 ஆர் கரெக்ட் அண்ட் 2 ஆர் ராங். 2 and 4 ஆர் கரெக்ட். அதாவது state cannot enter into any contract with private corporations for sharing of Aadhaar data angirudho. Aadhaar is mandatory for getting benefits funded out of the Consolidated Fund of India angirudho. Correct. But Aadhaar metadata cannot be stored for more than 3 months angirudho. Wrong. Adhe madri Aadhaar is also not mandatory for obtaining insurance products. We'll see a couple of questions based on nature and technology. ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு ரிசர்ச்சை ரொம்ப வேலிட் ரிசர்ச்னு நம்ம எப்போ சொல்லுவோம்னா, வென் அ ரிசர்ச் இஸ் மூவிங் டுவர்ட்ஸ் ஒர்க்கிங் அப்பான் ஹவ் அ டெக்னாலஜி வில் ப்ரிசர்வ் நேச்சர், ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் நேச்சரை தொந்தரவு பண்ணாத அளவில் டெக்னாலஜியை எப்படி நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் வந்து ரொம்ப வேலிட் ரிசர்ச்சாக கருதப்படுது. அண்ட் many researchers in India are moving towards that direction, which is very healthy actually. இப்போ ஒரு நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு நேச்சரும் டெக்னாலஜியும் ரெண்டு கண்கள் போன்றது.
நேச்சரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதே நேரம் டெக்னாலஜியும் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகணும். போத் ஷுட் நாட் டிஸ்டர்ப் ஈச் அதர். அப்போ நிறைய டெக்னாலஜி வந்து நேச்சரை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால தான் வி எண்ட் அப் இன் பொல்யூஷன், ஹெல்த் ஹசார்ட்ஸ் எக்ஸெட்ரா. அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் தான் இந்த க்வெஸ்சனில் கேட்டிருக்கிறாங்க. இன் ரூரல் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் த யூஸ் ஆஃப் விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் ப்ரிஃபர் ஃபார் என்ஷூரிங் என்விரான்மெண்டல் சஸ்டைனபிலிட்டி ஆர் டு ரெடியூஸ் கார்பன் ஃபுட் பிரிண்ட். என்விரான்மெண்டல் சஸ்டைனபிலிட்டியை என்ஷூர் பண்ணுறதுக்கு இல்லைனா கார்பன் ஃபுட் பிரிண்ட்டை கம்மி பண்ணுறதுக்கு இந்த ஃபைவ் மெட்டீரியல்ஸில் எதை வந்து ரோட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தி ஆப்ஷன்ஸ் பீயிங் காப்பர் ஸ்லாக், cold mix asphalt technology, geotextiles, hot mix asphalt technology and Portland cement. Here is an article, researchers collaborate to use industrial agri byproducts. IITM and MIT, that is Massachusetts Institute of Technology, they aim to develop green building materials. In the collaboration la they have used industrial and agricultural byproducts. Inge vandu you can see பயோமாஸ் ஆஷ், கோல் ஆஷ், ரெட் மட் அண்ட் காப்பர் ஸ்லாக். நமக்கு ஆப்ஷன்ஸ்ல காப்பர் ஸ்லாக் இருந்தது. ஜெனரேட்டட் இன் லார்ஜ் வால்யூம்ஸ், குட் ஹவ் அப்ளிகேஷன்ஸ் இன் த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ரோட்ஸ், பில்டிங்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ். நார்மலா நம்ம யூஸ் பண்ற மெட்டீரியல் வந்து சிமெண்ட், கான்கிரீட்ஸ். தட் ஹவ் அ பிக் இம்பாக்ட் ஆன் தி என்விரான்மெண்ட். நமக்கு லாஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய போர்ட்லேண்ட் சிமெண்ட் இஸ் நாட் என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. அதனால நம்ம வந்து அந்த ஆப்ஷனை எடுத்துடலாம். அதர் ஃபோர்ல என்னென்ன நம்ம பார்க்கலாம். Researchers are looking at how waste materials available in various regions can be reused to reduce the environmental footprint. இது வந்து 2016 a report of promoting the use of green construction materials in low volume roads in India. அது சின்ன சின்ன ரோட்ஸ் போடும்போது ஃபர்ஸ்ட் இந்த மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி they have made a very good effort. The main thrust of rural roads in India under Prime Minister's Rural Road Scheme, அதாவது PMGSY, அதில் they have a main goal of building up a sustainable and environment-friendly road infrastructure. அப்போ அதுக்கு என்ன மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா, ஒன் இஸ் லோக்கல் நேச்சுரல் மெட்டீரியல்ஸ், அங்கேயே இருக்கக்கூடிய ஜியாலஜிக்கல் அண்ட் ஜியோமார்ஃபாலஜிக்கல் ப்ராசஸ்லருந்து கிடைக்கக்கூடிய லோக்கல் நேச்சுரல் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. They come under either fresh unweathered rock, residual soils, transported materials and pedogenic materials. Pedogenic na they are related to process occurring in soil or formation of soil la irukkodiya materials ah use pandrathu one thing. Then recycled in situ materials, adhavadhu angeye original ah irukkodiya sila materials ah recycle panni use pandrathu. And moonavadhu use of byproduct materials. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுதுன்னா, நமக்கு இண்டஸ்ட்ரியல் இல்லைன்னா டொமஸ்டிக் வேஸ்ட், அர்பன் என்விரான்மெண்ட்லேருந்து வரக்கூடிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டெமாலிஷன் வேஸ்ட், அதெல்லாம் கூட ரொம்ப என்விரான்மெண்ட்டை பொல்யூட் பண்ணுறதா இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம இதை மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணோம்னா பொல்யூஷனும் கம்மியாகுது, அட்வான்டேஜஸாகவும் மாறுது. ஸோ அதில் அவங்க தே ஹவ் லிஸ்டட் அவுட் சம் 20 மெட்டீரியல்ஸ். And here we have the copper slag, steel slag irukku. Then inga nam options la paathona copper slag, yes it is environment friendly. Then hot and cold mix asphalt technologies, idhukku nam inda report ah paakalam. Life cycle assessment of hot mix and cold mix technologies for construction and maintenance of rural roads. Idhula difference between hot mix technology and cold mix technology, they have given some 4 points. Compare பண்ணிருக்கிறாங்க. அதில் பார்த்தோம்னா cold mix-க்கு heating of bitumen தேவையில்லை. Heating தேவையில்லாததுனால less pollution cause பண்ணுது. Wearing course can be constructed in all weather conditions using this cold mix technology. And low chances of accidents and harm to workers. அப்படி இந்த கோல்ட் மிக்ஸ் டெக்னாலஜியோட அட்வான்டேஜஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. த மெயின் பாயிண்ட் இஸ் இட் காசஸ் லெஸ் பொல்யூஷன். ஸோ நம்மளுடைய ஆப்ஷனில் ஹாட் மிக்ஸும் இருக்குது, கோல்ட் மிக்ஸும் இருக்குது. ஸோ வி கேன் ரூல் அவுட் ஹாட் மிக்ஸ் அண்ட் கோல்ட் மிக்ஸ் இஸ் த பெட்டர் ஒன். இது வந்து ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் நான் ஓவன் ஜியோ டெக்ஸ்டைல்ஸ், தே அக்கௌண்ட் ஃபார் 47% ஆஃப் மார்க்கெட் ரெவென்யூங்கிற ஒரு நியூஸ் இது.
ஜியோடெக்ஸ்டைல்ஸ் ஜியோடெக்ஸ்டைல்ஸ் ஆர் யூஸ்ட் இன் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ரிசர்ச் ரிப்போர்ட்ல தே டெல் தட் திஸ் மினிஸ்ட்ரி வுட் லைக் டு கண்டக்ட் மோர் சச் ஸ்டடிஸ் ஆன் த யூஸ் ஆஃப் இன் த அன்கன்வென்ஷனல் டெக்னாலஜிஸ் சச் அஸ் ஃப்ளை ஆஷ் ஜியோடெக்ஸ்டைல் சாயில் ஸ்டெபிலைசர்ஸ் அண்ட் பேஸ் பிளாஸ்டிக்ஸ் இந்த குளோபல் ஜியோடெக்ஸ்டைல் மார்க்கெட்ல நானோவன் ஓவன் ப்ராடக்ட்ஸ் இருக்கு பாலிப்ரோபிலின் பாலியஸ்டர் பாலியெத்திலின் மெட்டீரியல்ஸ் இருக்கு அண்ட் தே கேன் பி யூஸ்ட் ஃபார் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் எரோஷன் ப்ரிவென்ஷன் அண்ட் ட்ரைனேஜ் திஸ் இஸ் அனதர் டைப் ஆஃப் ஜியோடெக்ஸ்டைல்ஸ் தட் இஸ் த கோயர் ஜியோடெக்ஸ்டைல்ஸ் தே கெட்ஸ் நாட் ஃபார் ரூரல் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸோ இது எல்லாமே அப்ளிகேஷன் ஓரியன்டாக வந்துட்டே இருக்கு அப்போ நம்ம ஆப்ஷன்ஸில் பார்க்கும்போது காப்பர் ஸ்லாக் கோல்ட் மிக்ஸ் ஆஸ்பால்ட் டெக்னாலஜி அண்ட் ஜியோடெக்ஸ்டைல்ஸ் ஆர் என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் க்வெஸ்சனில் கேட்டிருக்கிற மாதிரி தே என்ஷுவர் என்விரான்மெண்டல் சஸ்டைனபிலிட்டி அண்ட் ரெடியூஸ் கார்பன் ஃபுட் பிரிண்ட் இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ரிசர்ச் தட் இஸ் நமக்கு கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டை நம்மளுடைய என்விரான்மெண்ட்டை பாதிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக மாற்றி என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக என்விரான்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக கொடுக்குற அந்த ஒரு ப்ராசஸ் இல்லைன்னா அந்த ஒரு ரிசர்ச் இஸ் வெரி மச் யூஸ்ஃபுல் ஏன்னா ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ணுது இன்னொரு ப்ராப்ளமுக்கு சொல்யூஷனாக இருக்குது ஸோ தட் இஸ் ஹவ் இட் இஸ் வெரி குட் இது இன்னொரு மெட்டீரியல் ஸ்டீல் ஸ்லாக் திஸ் கேன் பி யூஸ்ட் ஃபார் விச் ஆஃப் த ஃபாலோயிங்னு மூணு அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க ஒன் இஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் பேஸ் ரோடு அது நம்ம இப்போ பார்த்தோம் பார்த்த அந்த லிஸ்டில் ஸ்டீல் ஸ்லாக் இருந்தது ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இஸ் கரெக்ட் தென் இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் சாயில் அண்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் சிமெண்ட் இந்த ரெண்டுக்கும் இது யூஸ் ஆகுதான் நம்ம பார்க்கலாம் ஸ்டீல் ஸ்லாக் மே நவ் பி யூஸ்ட் அஸ் அ ஃபர்டிலைசர் ஃபார் சாயில் அப்படிங்கிற ஒரு நியூஸ் இது ஸ்டீல் ஸ்லாக் which is an unavoidable byproduct in iron and steel production இத வந்து agricultural land க்கு ஒரு soil nutrient ஆ யூஸ் பண்ணலாம் potentially cutting down india's dependence on fertilizer imports அப்படின இது ஒரு நியூஸ் so second option is also correct and the third one is steel slag is supplementary cementous material and it is basis for energy saving cement so options wise நம்ம பார்த்தோம்னா த்ரீ ஆப்ஷன்ஸ் ஆர் கரெக்ட் ஒன் டூ அண்ட் த்ரீ இப்படி என்னென்ன பை ப்ராடக்ட்ஸ் இந்த டெக்னாலஜி மூலமாக வருதோ அது எல்லாத்தையுமே நம்ம பெனிஃபிஷியரியாக நம்மளால் மாற்ற முடிஞ்சதுன்னா வி கேன் கிளைம் தட் வி ஆர் டெக்னாலஜிக்கலி சவுண்ட் ஸோ அல்டிமேட்லி ரெண்டு விஷயங்கள் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப தேவை ஒன்று ஷுட் பி அப்டேட்டட் ஆர் ரீப்ளேஸ்ட் வித் ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ் ரெண்டாவது இந்த டெக்னாலஜி ஷுட் நாட் டிஸ்டர்ப் நேச்சர் இதுலேருந்து வரக்கூடிய எல்லா ஹார்ம்ஃபுல் சப்ஸ்டன்சஸையுமே நம்ம யூஸ்ஃபுல் ப்ராடக்டாக மாற்றி நேச்சரை டிஸ்டர்ப் பண்ணாத வகையில் நம்ம ரெண்டையும் ஒரு ஸ்மூதான வகையில் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம்னா டெஃபினெட்லி டெக்னாலஜி வில் எண்ட் அப் இன் கிரேட்டர் அச்சீவ்மெண்ட்ஸ் வித் திஸ் வி கம் டு த எண்ட் ஆஃப் டுடே செஷன் டெக்னாலஜி 2020 ரிலேட்டடான டாபிக்ஸ் நம்ம பார்த்தோம் And we also understood the importance of a balance between nature and technology. Sudhandra India innoru pudhiya aandukulla adi eduthu vaikkum indha nerathila. I wish you all the very best in all your efforts. May all your dreams and aspirations come true. In next session, we will see some topics related to agriculture. Till then, stay safe and keep learning. Happy Independence Day. Thank you.